Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. The world needs you. நலம் நலமறிய ஆவல். குருட்டை விடுவது ஆபத்தானதா? குருட்டை வருவதற்கு என்ன காரணம்? குருட்டை பிரச்சனையை தீர்க்க எளிய மருந்து உள்ளதா? இந்த பதிவில் பார்க்கலாம். நாம் சுவாசிக்கும் காற்றானது மூக்கு, வாய், தொண்டை, மூச்சுக்குழல் வழியாக நுரையீரலுக்கு செல்கிறது. இந்த பாதையில் எங்காவது தடை ஏற்படும் போதுதான் குருட்டை ஏற்படுகிறது. அதாவது நாம் தூங்கும் போதுதான் தொண்டையில் உள்ள தசைகள் தளர்வடைந்து ஓய்வெடுக்கும். அந்த நேரத்தில் மூச்சு பாதையின் அளவு இயல்பாகவே குறுகலாகிவிடும். இப்படி குறுகிய பாதையில் சுவாச காற்று செல்ல முற்படும் போது சத்தம் எழும்புவதுதான் குருட்டை. யார் யாருக்கெல்லாம் குருட்டை வரும் தெரியுமா? தொப்பை அதிகமாக இருப்பவர்களுக்கு குருட்டை வரும். அதே போல ஆஸ்துமா நோயாளிகள், சைனஸ் தொந்தரவு உள்ளவர்களுக்கு குருட்டை வரும். கொழுப்பு அதிகம் சாப்பிடக்கூடியவர்கள், சாப்பிட்ட உடனே தூங்குபவர்களுக்கு கூட குருட்டை வரும். தொண்டையில், மூக்கில் சதை வளர்ச்சி இருந்தால் குருட்டை வரும். மூக்கு இடைச்சுவர் வளைவு காரணங்களினாலும் குருட்டை வரும். அதே போல சளியுடன் கூடிய மூக்கடைப்பு, அடினாய்டு டான்சில் வளர்ச்சி, மூக்கு இடைச்சுவர் வளைவு, தைராய்டு பிரச்சனை, உடல் பருமன், கழுத்தை சுற்றிலும் கொழுப்பு, இது போன்ற காரணங்களாலும் குருட்டை ஏற்படுகிறது. நிறைய சிகரெட் பிடிப்பவர்களுக்கும், மது அருந்துபவர்களுக்கும், அதிகமான தூக்க மாத்திரை சாப்பிடுபவர்களுக்கும் கூட குருட்டை ஏற்படுவது உண்டு. குருட்டை தொந்தரவு இருந்தால் இதய துடிப்பில் தள்ளாட்டம், இதய சதைகள் வலு குறைவது, ஹார்ட் அட்டாக் என உயிருக்கே ஆபத்தை தந்து விடுமாம். அதே போல சில நேரங்களில் சத்தம் நின்று விடுவது போல அல்லது மூச்சு திணறுவது போலிருந்தால் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இதயம், நுரையீரல், தொண்டை சம்பந்தப்பட்ட நோய்களின் அறிகுறியாக இவை இருக்கலாம். அதனால் குருட்டை சத்தம் அதிகமாக இருப்பவர்கள் இதய நோய், நுரையீரல் நோய், தொண்டை நோய்கள் போன்றவற்றுக்கு ஆளாகி உள்ளார்களா என்பதை டெஸ்ட் செய்து கொள்வதுடன் உடனடியாக டாக்டர்களை சந்தித்து ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த குருட்டை ஆரம்ப நிலையில் இருந்தால் சில எளிய தீர்வுகளை நாம் முயற்சிக்கலாம். உதாரணத்துக்கு, மல்லாந்து படுக்காமல் ஒரு பக்கமாக ஒரு கழித்து படுக்க பழக வேண்டும். சீரகம், கருஞ்சீரகம், பெருஞ்சீரகத்தை சமமாக எடுத்துக்கொண்டு தூள் செய்து காலை, இரவு என டீ போல போட்டு குடித்து வந்தால் குருட்டை கட்டுக்குள் வரும். லவங்கப்பட்டை, செம்பருத்திப்பூ, கிராம்பு என மூன்றையும் ஒன்றாக சேர்த்து டீ செய்து குடித்தால் தொண்டை சதைகளுக்கு தற்காலிக நிவாரணம் கிடைக்கும். ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூளை கலந்து குடித்து வந்தால் குருட்டை மெல்ல மெல்ல குறையலாம். அதே போல தூங்குவதற்கு முன்பு சுத்தமான நெய்யை லேசாக சூடு செய்து மூக்கில் ஓரிரு துளிகள் விட்டுக்கொண்டு படுத்தாலும் குருட்டை குறையுமாம். ஆலிவ் எண்ணெயையும் இதற்கு பயன்படுத்தலாம். காரணம், நெய் போலவே ஆலிவ் எண்ணெயிலும் அழற்சி பண்புகள் உள்ளன. எனவே இதில் தேன் கலந்து சாப்பிட்டு தூங்க சென்றால் குருட்டை குறையும். நாட்டு மருந்து கடைகளில் குருட்டை பழம் என்று தனியாகவே விற்கிறார்கள். இந்த பழத்திலிருந்து சாறு எடுத்து நல்லெண்ணெய் மற்றும் மிளகு சேர்த்து காய்ச்சி வடிகட்டி தலைக்கு தேய்த்து குளிப்பார்கள். இதனாலும் நல்ல பலன் ஏற்படும். அதே போல குழந்தைகளுக்கு அடினாய்டு டான்சிலைட்டிஸ் பிரச்சனைகள் இருந்தால் அதனால் ஏற்படும் தொண்டை சதையின் மூச்சு இறுக்கத்தாலும் நெஞ்சில் சளி கட்டியிருந்தாலும் கூட குருட்டை ஏற்படலாம். இதற்கு கற்பூரவள்ளி இலையிலிருந்து சாறு எடுத்து தேன் கலந்து தந்தால் டான்சில் வீக்கம் குறையும். மிளகு பிளஸ் தேன் இரண்டையும் குழைத்து தந்தாலும் சைனஸ், டான்சிலைட்டிஸ், நெஞ்சு சளி, இருமல் போன்றவையும் குறையும். பெரியவர்களுக்கு மூக்கடைப்பு, சைனஸ் தொந்தரவு இருந்தால் தூங்க செல்வதற்கு முன்பு வெந்நீரில் மஞ்சள் தூள் சேர்த்து ஆவி பிடித்தால் நிவாரணம் கிடைக்கும். எனினும் குருட்டையை அலட்சியப்படுத்தக்கூடாது. இதெல்லாம் தற்காலிக நிவாரணம் தானே தவிர டாக்டர்களை சந்தித்து முறையான ஆலோசனை பெறுவதே சரியான முறையாகும். Subscribe to One India and never miss an update. Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. The world needs you.